cuties, welcome back to class. Today we are learn about funny story. இன்னைக்கு நம்ம letter E கான funny storyயையும் அதோட sound தான் பார்க்க போறோம். This is letter E and the funny sound is A. இந்த sound எப்படி வந்ததுன்னு ஸ்டோரியில போய் பார்க்கலாம். ஒரு பையனுக்கு ரொம்ப பஸ் தான். சரி கிச்சனுக்கு போய் பார்க்கலாம், சாப்பிட ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போனாங்களாம். அங்க என்ன இருந்ததா, நிறைய எக்ஸ் இருந்ததா. அதுல ஒரு எக் எடுத்து ஆம்லேட் போட்டு சாப்பிடலாம் அப்படின்ட்டு ஒரு எக்கை உடைச்சாங்களாம். அந்த எக்கை உடைக்கும் போது எப்படி சவுண்ட் கேட்டுச்சு? ஏ. அந்த எக் உடைக்கும் போது எப்படி சவுண்ட் வந்தது? ஏ. இந்த சவுண்ட் தான் லெட்டர் ஈ கான ஃபனி சவுண்ட். லெட்டர் ஈ கான ஃபனி சவுண்ட் என்ன? ஏ. இந்த சவுண்டையும் ஸ்டோரியையும் நீங்களும் உங்க வீட்ல சொல்லி பாருங்க. Thank you kids. Bye.